வணக்கம். நான் வந்து டிஎன்எஸ்டிசியில் டிரைவராக இருக்கேன். இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன். என் பேர் சித்ரா. வீசிங்க ஆரப்பாளையம் கிராஸ் ரோட்டில் ஒரு மூக்கு ஆப்ரேஷன் பண்ணோம். 10 வருஷம் இல்லை, கூட தான், ஒரு 15 வருஷம் இருக்குன்னு வைங்களேன். அதுக்கு பின்னாடி ஒரு கொஞ்ச நாள் நல்லா இருந்தது, அதுக்கு பின்னாடி நல்லா இல்லை. திரும்பி மதுரைக்குள்ளே இருக்க டாக்டர்கிட்ட பூரா காமிச்சேன். அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒன்றும் உருப்படியாகவே வர்றதில்ல. ஒரு மாதம் நல்லா தெரியும், விட்டுட்டா பழையபடி வந்துடும். அதுக்காக நான் கும்பகோணம் போயிருந்தேன். ஒரு ட்ரிப்புக்கு ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது 6 ரூபா 7 ரூபா. இங்கேருந்து கும்பகோணத்துக்கு எவ்வளோ தூரம் போகணும்னு பார்த்துங்க. அப்போ நான் இதை அவங்க அம்மாவோட போனேன். அப்படியே நல்லா இருக்கு அப்படி இப்படின்னா, அப்படியே சரி நீனு போ அப்படின்னு அவங்க அம்மாவோட அனுப்புனேன். போயிட்டு வந்துட்டு திரும்பி வந்தால் அந்த மாத்திரை மதுரைக்குள்ளே எங்கேயுமே கிடைக்கிதில்ல. திரும்பி நானும் கூட்டிகிட்டு போனேன், எங்கே போகலாம். அங்கே போயிட்டு முதலாக நம்ம போனோம்னா லோக்கலில் இருக்க முதலாக நிறையா பேர் வந்துடுவாங்க. ஆனால் கடையெல்லாம் அடைச்சிக்க இருக்க கடையில் படுத்து கிடக்கணும். நம்ம அதில் போய் இப்போ இது வாங்கி அவர் பார்த்து அவர் கையெல்லாம் பிடிச்சி பார்த்துட்டு அது பண்ணிவிட்டு அதே மாத்திரையை திரும்ப கொடுக்குறாரு. ஆனால் வெளியில் எங்கேயும் கிடைக்காது. அது சாப்பிட்றவரை சரியாக வரேன், நிப்பாட்டி 4 நாளில் பழையபடிக்கு போயிடும். அதை வாயில் வச்சு அடிக்கணும், என்னென்னமோ பண்ணது. அப்புறம் அதுக்கு பின்னாடி நானே சொல்லிட்டேன், 6 ரூபா 7 ரூபா வருது, இங்கேருந்து கும்பகோணத்தில் போய் பார்க்குறதுக்கு வேறு இடத்துல பார்ப்போம்னு. அதுக்கு ஒருத்தர் ஐடியா கொடுத்தாரு, பரம்புக்குள்ளே இதுக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட்டு ரொம்ப நல்லா பார்க்குறாரு. நான் அவர் பேர்களை சொல்ல யாருக்கும் விரும்பலை. அதனால் அவர்கிட்ட போய் பார்த்தேன். அவர்கிட்ட 2 ட்ரிப் போயிருக்கேன். அவர் கொஞ்சம் 3-3.5 இதுக்குள்ளே தான் வந்தது. காசு நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, அது தீர்வுக்கு கிடைக்கல. அவரும் அதே தான் சொல்லி கொடுத்தாரு, இன்னுமே ஒன்றும் வராது, இந்த கொஞ்ச நாள் தான், அந்த ஒரு ட்ரிப்பு 2 ட்ரிப் வந்தீங்கன்னா நின்றும்னாரு. அவர்கிட்ட போயிட்டு வந்தது அந்த இது அடிக்கலைன்னா நைட்டு பூரா தூக்கம் வராது, ரொம்ப இதாக இருக்கும். சரி, அப்புறம் எனக்கு வந்து என்னன்னா குறுக்கில் பயங்கரமான வலி. கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் சாப்பாடு இல்லை, தூங்க முடியாது, உட்கார முடியாது, இந்த மாதிரி இருந்தது. என்னுடைய ஃப்ரெண்டு அதே பழங்கானத்து ஏரியாவில், அவர் வந்து கழுத்து வழியாக இங்கே வந்தவர். அவர் வந்து என்கிட்ட சொன்னார், இதுக்கு நான் வந்து பிளாச்சேரியில் பார்த்தேன் சரியாக வரல, நீ நரிமேட்டுக்கு போ, அவர் நல்லா ட்ரீட்மெண்ட் எடுப்பார் அப்படின்னு சொன்னா. அப்படியே நான் இங்கே வந்து பார்த்த உடனே பார்த்தேன், அந்த இதெல்லாம் பார்த்த உடனே தோராயமாக மஜாஜா அது இதுங்கும்போது கேரளா மாதிரி ரொம்ப காசு கூடுதலாக வருமோ அப்படின்னு ஒரு சிந்தனை எனக்கு இருந்தது. இருந்தாலும் நான் ரேட்லாம் கேட்கல. வந்த உடனே எனக்கு பக்கத்தில் போய் எக்ஸ்ரேயும் ப்ளட்டு டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு வாங்கினாங்க. எடுத்துகிட்டு வந்தேன். 5 நாளாக தொடர்ச்சியாக பண்ணுறேன். தொடர்ச்சியாக பண்ணுற இந்த 5 நாள் தான் நான் தூங்குகிறேன். இந்த 5 நாள் தான் குறுக்கோழி விட்டுருக்கு. எனக்கு இதில் ஒரு பெரிய ரொம்ப சந்தேகம் இருந்தது, இதில் வந்து குறுக்கோழி நின்றுமா. ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து எம்பிபிஎஸ் டாக்டர் 2 பேர் பார்த்துருக்கேன். அவங்க எனக்கு ஊசி மருந்து போடுவாங்க, அன்னைக்கு நிற்கும். 2 நாள் மாத்திரை கொடுப்பாங்க, 1 நாள் போடுவார். நாளை கழிச்சு நின்றுச்சுன்னா விட்டுருங்க, இல்லைன்னா வாங்கப்பாரு, திரும்பி போடுவேன். அந்த டாக்டர் சரியில்லைன்னு இன்னொரு டாக்டர்கிட்ட போனேன். அவர் அப்படி கொடுத்து ஒரு பெல்ட் வாங்கி போட சொன்னார். பெல்ட் போட்டதில் கொஞ்சம் எனக்கு அதாவது கொஞ்சம் தூங்குறது மாதிரி இருந்துச்சு, ரொம்ப இது இல்லை. ஆனால் வலி இதாது வலி. இங்கே வந்து 5 நாளில் வந்து எனக்கு வலி இல்லை, நல்லா இருக்கு. அப்போ நான் கேட்டேன், நான் மட்டுமா தான் வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ என் வீட்டுக்காரம்மாக்கு வீசிங் இருக்குது, பார்க்கலாமா சார்னேன். எலும்பு முறிவு உடஞ்சதை தவிர்த்து எந்த வியாதினாலும் நான் பார்ப்பேன்னாரு. நம்பிக்கை எனக்கு இருந்ததை கூட்டிகிட்டு வந்தேன். 3 நாளில் கியூர் பண்ணிவிட்ருக்கு. அப்படி இனி வராது, வாரத்துக்கு ஒரு நாள் எனக்காவது அப்படி இருந்தால் வந்து ஒரு டெஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இப்போ படியில் ஏறினா மூச்சு வாங்கலாம். அதே மாதிரி நைட்டு வந்து அந்த இதை அடித்தா தான் சரியாக வரும். இப்போ அது இல்லை. முழுக்க முழுக்க இந்த வைத்தியம் வந்து சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. 2 பேரும் பார்க்குறாங்க, வீட்டுக்காரம்மாவும் அவரும் பார்க்குறாங்க, நல்ல தன்மையாக பார்க்குறாங்க, நல்லா பார்க்குறாங்க. வந்து முதல்ல வந்து இங்கே வந்து கூடுதலாக தொகை இருக்குமோ என்னென்னு ஒரு பயம் இருந்தது. நான் ஏற்கனவே இன்சூரன்ஸ் இருந்ததுனால 35,000 ரூபாய்க்கு மூக்கு ஆப்ரேஷன் பண்ணேன், அதில் தீர்வு இல்லை. 2 தேரம் 6,000 ரூபா கும்பகோணத்தில் பார்த்தேன், அதில் தீர்வு இல்லை. 2 தேரம் 4,000 ரூபா பரம்புக்குள்ளே பார்த்தேன், தீர்வு இல்லை. இது போக வந்து நிறைய மதுரைக்குள்ள லோக்கல் யார் எங்கே சொல்கிறாங்களோ அங்கே பூரா பார்த்துருக்கேன், எந்த தீர்வும் இல்லை. இங்கே வந்த பிறகு 3 நாளில் தீர்வாயிருக்கு. ஒரு நாளைக்கு 500 ரூபா தான் என் வீட்டுக்காரம்மாவுக்கு செலவு. நான் அந்த பேக் பையனுக்கு நானும் வந்து ஏன் சொல்ல வரேன்னா, இவங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளோ காசுன்னு நான் பயந்தேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 1,200 ரூபா தான் செலவு வருது. என் வீட்டுக்காரம்மாவுக்கு 500 ரூபா. ஆனால் சீஃப் அண்ட் பெஸ்ட் இப்படி ஒரு வைத்தியம் பார்க்குறதுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, அவ்வளோங்க. நல்ல இடம் தெரியல, இல்லாத இடத்துக்கு வம்பா போய் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம், அவ்வளோ. மருந்து வந்து ஒரு பவுடர் ஒன்று, ஒரு லிக்விடு ஒன்று 200 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இப்போ மூச்சை நல்லா இழுத்து விடுங்க, நல்லா இழுங்க, நல்லா இழுங்க.
இப்ப அந்த கிசு கிசுன்றதெல்லாம் இல்ல. இல்ல நல்லா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. முத இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நான் இப்போ 3 நாள் அது அடிக்கல, எங்க எடுத்துக்கல, எங்களை அது எடுத்துக்கல. இப்ப நடக்கும்போது மூச்சு வாங்க. மூச்சு வாங்கல, நல்லா இருக்கு. மாடி ஏறும்போது மூச்சு வாங்கல. நன்றி. ம். வணக்கம். ம். நன்றி. வணக்கம்.